வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் பேராசி ஆனந்தி அன்பழகன். இன்னைக்கு நம்ம என்ன சிந்திக்க போறோம் அப்படின்னா, சித்தர்கள் மகான்கள் ஞானிகள்லாம் உணர்ந்தது தான் கவிதையாக எழுதி வச்சாங்க. அதன் மூலமாக நாம் புற உலகத்தில் இருந்து அக உலகத்துக்கு சென்று பிரபஞ்சத்தோடு இறைநிலையோடு ஒன்றக்கூடிய கவிதைகள்லாம் உணர்ந்ததை அவர்கள் கவிதையாக எழுதி வச்சாங்க. நம்ம சுவாமிஜி கவிதை எழுதி வச்சிருக்காரு. அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு நம்ம எல்லாம் ரெடி ஆகிட்டோம் அப்படின்னா கண்ணாடியில் பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரு திருப்தி கரெக்டாக இருக்கும். அதுபோல் இறைவனை அடைவதற்கு ஒரு முன்னோடியாக கண்ணாடியாக இப்போ கண்களில் கண்ணாடி அணிஞ்சிக்கிறோம். ஏன் ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா கண்ணில் கண்ணாடி அணிகிறோம் அப்படின்னா அதன் மூலமாக உலகத்தையோ இல்லை எந்த பொருளை கூட நம்ம அனுபவிக்கும் போது ஒரு கரெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான். அதுபோல் அவர் பாடல் எழுதிய ஒரு சித்தர் பாடலை நம்ம பார்க்கலாம் இருக்கிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, தேனுக்குள் இன்பம் கருப்போ சிகப்போ வானுக்குள் ஈசனை தேடும் மதியில்லாரே. தேனுக்குள் இன்பம் செறிந்திருந்தார் போல் ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே. நாலே வரிதான். அவர் எப்பயுமே ஒரு வேர்டு எடுத்துட்டாரு அப்படின்னா அதையே தொடர்ச்சி எழுதுறாரு. அதுபோல தேனுக்குள் இன்பம் கருப்போ சிகப்போ பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு தெரியாது. ஆனால் தேன் கலர் எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? ஆனால் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும், உணர்ந்தவங்க தான் தெரியும், பார்த்தவங்க தெரியும். அப்போ வானுக்குள் தேடும் மதி ஈசனை தேடும் மதி இல்லாரு. ஈசன் அப்படின்னாவே உருவமற்றவன். அந்த உருவமற்றவனை நாம் தேடுவதற்கு உருவமற்ற நிலையில் நாம் மாற வேண்டும். ஒன்றுமே இல்லாத நிலை. அப்ப சிவநிலை அடையணும் அப்படின்னா நாம் சவநிலைக்கு போக வேண்டும். அப்போ நம்ம சவநிலைக்கு போனோம் அப்படின்னா இறைவனோட ஒன்றக்கூடிய ஆழ்நிலை தியானமாக சென்று நாம் துரியாதீத தவத்தில் எந்த தவம் செஞ்சாலும் சரி துரியாதீதத்தில் சமாதி நிலையில நாம் அடைகிறோம். அப்ப ஈசனை அந்த இறைவனை அதே இறைவன் தான் நமக்குள் உயிராக அறிவாக உணர்வாக எல்லாமே இருக்கிறான்றத நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா நாம் என்ன பண்ணுவோங்க, அந்த நிலையை நாம் அடைவோம். அப்ப ஈசனை நமக்குள் மனமாக உயிராக இருப்பார் என்பதை நாம் உணர்கிறோம். அப்ப ஈசனை நாம் வெளியே தேடணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதை சொல்லுவாங்க, இறைவன் என்ன பண்றாரு அப்படின்னா ஒருத்தர் தேடுறான். நம்ம மலை மேலே போடுறோம், எங்கேயோ போகிறோம் தேடுறான், கோயிலுக்கு போகிறான், குளத்துக்கு போகிறான், எங்கேயோ தேடுறான். அப்போ சிவன் அதாவது ஈசன் வந்து சொன்னாராம், இறைவன் அப்படின்னு நம்ம இங்கே இந்த இடத்துல வச்சுக்கணும். அப்போ இறைத்தன்மை இறைவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அவர் சொல்கிறாரா, ஏன்பா நீ எல்லாத்துக்குள்ளும் போய் தேடுற, உன்னோட இதயத்தில் தான் நான் இருக்கிறேன் அப்படின்னாராம். அப்போ நமக்குள்ளே தான் இருக்கிறாங்க, கடை ப்ளஸ் உள். அப்போ கடந்து நமக்குள் செல்ல வேண்டும். தேனுக்குள் இன்பம் செறிந்திருந்தார் போல். தேனுக்குள்ள தேனுனாவே இன்பம் இருக்கணும், துன்பமே கிடையாது அங்கே. ஆனால் தேன் என்பது ஒரு கசப்பு தான், தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஆனால் அது வந்து என்ன பண்ணுங்க, அருமருந்து. கெட்டு போகாத பொருள் எப்படி நெய் இருக்கோ அதே போல தேன் ஒரு அருமருந்து. அந்த தேனை நாம் உண்டோம் அப்படின்னா உடலுக்கு ஆரோக்கியம், அப்போ மனதுக்கு ஆரோக்கியம் கண்டிப்பாக தவம் தான். அப்போ ஆழ்ந்த நிலையில் நாம் தவம் செய்ய செய்ய அந்த இன்பத்தை நம்ம என்ன பண்ணுங்க, எப்படி தேனுக்குள்ள இருக்கிற இன்பத்தை நாம் அனுபவிக்கிறோமோ சுவையாக அதுபோல் மனமாக நாம் உணர வேண்டும். ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே. ஊன் என்ற இந்த உடலுக்குள் இறைவன் நினைச்சா தானேங்க நம்ம உயிர் வாழ முடியும், நம்ம நினைச்சா வாழ முடியும். அது என்னதான் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தப்பான ஒரு முடிவு எடுத்தாலுமே அவங்களுக்கு துன்பம் தான், அந்த ஆன்மாவுக்கு கஷ்டம்தான், அது இறைவனை அடையாது. அப்ப இறைவன் நினைச்சாரு அப்படின்னா நமக்குள்ள இருந்து எப்போனாலும் எடுத்துக்கலாம். அது இன்றோ நாளையோ நாளையோ. அதான் சொல்லுவாங்க, வாழ்க்கை என்பது நேற்று என்பது உடைந்த பானை, நாளை என்பது மதில் மேல் பூனை, இன்று என்பது கையில் உள்ள வீணை. அப்ப நேற்று உடைஞ்ச பானையை ஒட்ட வைக்க முடியாது. அப்ப நாளை என்பது எப்படி வேணா இருக்கலாம், எந்த நிமிஷம் எந்த நேரத்துல எது நடக்கும். ஆனா நாம இப்ப என்ன பண்றோங்க, கையில் உள்ள வீணையாக இருக்க வேண்டும். வீணையை மீட்ட தெரிஞ்சவங்க தான் கிடையாது. வீணை மீட்டுனாவே நம்ம இன்பத்தை அனுபவிக்கிறோம். அதுபோல் இந்த எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்ன்ற மாதிரி நாம் இன்பத்தை தேடி எங்கும் போக வேண்டாம், இருக்கும் இடத்தை விட்டு எங்கேயோ செல்லுகின்றான் ஞானத்தங்கமேன் பாடல் நம்ம கேட்ட மாதிரி நாம் நமக்குள் ஈசனை இறைவனை உயிர் சக்தியை உணர்ந்தோம் அப்படின்னா மனதின் ஒரு முனையை பிடிக்கலாம், அடுத்த முனையில் இருக்கக்கூடிய இறைவனை நாம் உணர்ந்து கொள்வோம். வாழ்க்கையில் சிறப்பாக வாழ சித்தர்கள் மகான்கள் ஞானிகள் சென்ற வழியில் சென்று நாமும் நமது அன்பு குடும்பம் வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெறுவோம். இதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இதுகாலம் செவிமெடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.